அச்சீவ் பண்ணிட்டு போகலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் கண்டினியூஸ் ப்ராசஸ் தான் உங்கள் இலக்கை அடையுமே தவிர நீங்கள் உட்காந்து கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ட்ரீம் அடைஞ்சிடலாம், ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நம்ம பிடிச்ச மாதிரி மாறும் அப்படிங்கிற அந்த விஷயமே இங்கே நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு நாளுமே அதுக்கான செயல்களை செய்யும் பொழுது தான் அந்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கை அந்த மாறுற நாள் உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். அது தொடர்ச்சியான ப்ராசஸ் அது. ஓகேங்களா? அதனால் மறந்துடாதீங்க. நீங்களாக உட்காந்து கற்பனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க என் வாழ்க்கை இப்படி மாறும் அப்படி மாறும் அப்படின்ட்டு. ஒரு நாளும் மாறினதில்லை மனிதர்களுக்கு. அது அவங்களோட செயல்களால் தான் மாறி இருக்குது. அதுவும் நல்ல செயல்களால் தான் அவங்களோட இலக்கை அழகாக அவங்களால அடையும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கோ ஒரு மிக சிறிய இலக்கோ அது உங்களோட விருப்பம். அந்த இலக்கை கண்டிப்பாக அடையக்கூடிய பலம் உங்கள்கிட்ட இருக்குது. அதை மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் அந்த இலக்கை அடைய முடியும். அதுக்கான தொடர் முயற்சி தினமும் அதுக்கான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்.